அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வீடியோவில் என்ன சமையல் பார்க்க போகிறோம்னா, யாழ்ப்பாணத்து முறைப்படி எப்படி மோதகம் செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மோதகம் உண்மையிலே கஷ்டப்பட்டு செய்கிற ஒரு சாப்பாடு தான். அது அப்படி செய்தாலும் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மோதகத்துக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கிறோம். அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். மோதகத்துக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். ஒரு சுண்டு அரிசி மாவும் அரைப்போனி கோதுமை மாவும் எடுத்து நல்லா அரித்து வச்சுருக்கிறோம். அடுத்து 150 கிராம் பயறு. இந்த பயரை நாங்கள் வறுத்து நல்லா கோதை கலட்டி அவிச்சு வச்சுருக்கிறோம். இந்த அவிச்சது கொஞ்சம் இப்படி அரை தான் அவிக்கணும். மற்ற தேங்காயம் பாதி கேளுக்கு கொஞ்சம் குறைய. சர்க்கரை 150 கிராம். சர்க்கரையை நல்லா இடித்து வச்சுருக்கிறோம். மற்ற ஒரு பேக்கெட் ஏலக்காய், கொஞ்சம் சின்ன சீரகம், அதையும் வறுத்து பவுடராக்கி வச்சுருக்கிறோம். ஓகே, இந்த மோதகத்தை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த மோதகத்துக்குள்ளே நாங்கள் வைக்கிற அந்த சேர்வையை எப்படி குழைக்கிறேன்னு பார்ப்போம். உண்மையிலே நல்ல ஒரு டேஸ்டான ஒரு சாப்பாடு. இதை நாங்கள் குழைக்கவே நல்ல ஒரு வாசமாக இருக்குது. குழந்தைகளும் கூடுதலாக விரும்பி சாப்பிடுவாங்க. மற்ற இந்த கோயில் வழியெல்லாம் கூடுதலாக இந்த மோதகம் வைப்பாங்க. திருவம்பா காலத்துலலாம் வைப்பாங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை நாங்கள் குழைக்கிறோம். உண்மையிலே நல்ல ஒரு வாசமாக தான் இருக்குது. இந்த ஏலக்காய் சின்ன சீரகம் தான் நல்ல ஒரு வாசத்தை கொடுக்கும் இந்த மோதகத்துக்கு. நாங்கள் இந்த மோதகத்துக்குரிய சேர்வையை நல்ல பதமாக குழைச்சி எடுத்துட்டோம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டுக்கும். இந்த மோதகத்துக்கு மாவை எப்படி குழைக்கிறேன்னு பார்ப்போம். மாவு குழைக்கிறதுக்கு தண்ணி கொதிச்சுட்டுது. இப்போ இந்த மோதகத்துக்கு இந்த மாவை எப்படி குழைக்கிறேன்னு பார்ப்போம். லைட்டாக சொட்டு உப்பு, சுடு தண்ணி, மோதகத்துக்கு நாங்கள் மாக்குள்ளே கேட்க இந்த மாவு நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் மோதகம் உண்மையிலே ஒரு நல்ல ஒரு கடிச்சு சாப்பிட நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக இந்த மா குழைக்கிறலான் இருக்குது. நல்ல பஞ்சு மாதிரி குழைச்செடுக்கணும். மோதகத்துக்கு இந்த மாவை நாங்கள் நல்ல சாஃப்டாகவும் நல்ல பதமாகவும் குழைச்சி எடுத்துட்டோம். இந்த மோதகத்தை எப்படி பிடிக்கிறேன்னு பார்ப்போம். மோதகம் நீத்துப்பட்டியில் போட்டு அவிக்கலாம். நீத்துப்பட்டியில் போட்டு அவிச்சா லைட்டாக வெடிக்க பார்க்கும். தண்ணி நல்லா கொதிச்சு கொம்புறி வர அதுக்குள்ளே போட்டும் எடுக்கலாம். அதுவும் நல்லா இருக்கும். தண்ணிக்க போட்டு எடுத்தோம்னா வெடிக்காது. அப்படியே நல்லா முழுசாக வரும். நீத்துப்பட்டியில் போட்டு எடுப்போமா இருந்தால் அது கொஞ்சம் வெடிக்க பார்க்கும். இப்போ கோயிலில் எல்லாம் அப்படி தான் கூடுதலாக பிட்டியை தாச்சியில் வச்சு நல்லா தண்ணி ஊற்றி அந்த தண்ணி நல்லா கொம்புறி வர மலை போட்டு எடுப்பாங்க. உண்மையிலேயே அது பார்க்க நல்ல ஒரு வடிவாக இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ நாங்களும் செய்ய போகிறோம். மோதகத்தை எப்படி பிடிக்கிறேன்னு பார்ப்போம். ரைட், நல்லா குண்டா இப்போ இந்த சேர்வையை வைப்போம். மோதகத்துக்குள்ள அந்த வாசத்துக்கு தான் டேஸ்ட்.
மோதகம் இப்படியும் வைக்கலாம், வந்து இப்படியும் வைக்கலாம். வா மோதகம் மண்டா உண்மையிலேயே உருண்டையாக தான் வரும். ஆனால் நீங்கள் யோசிப்பீங்க என்ன மோதகம் மண்டோட அப்புறம் எப்படியும் காட்டுறாண்டு. அப்படிலாம் எப்படி செய்தும் சாப்பிடலாம். இது வந்து கொழுக்கட்டை, உருண்டையாக கிடக்கிறது மோதகம். பல்லு கொழுக்கட்டையாக வைக்கிறது சின்ன பிள்ளைகளுக்கு. மோதகத்தை வந்து தண்ணிக்குள்ளே போட்டு எடுக்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கு அவிக்காமல் தண்ணிக்கு போட்டு எடுக்க போகிறோம். மோதகம் அந்த மாதிரி தான் வரப்போது போல் கிடக்குது. பார்ப்போம். தண்ணி நல்லா கொமுறணும், நல்லா கொதித்து கொமுறினா தான் இந்த மோதகத்தை வந்து போட்டு எடுக்க நல்ல ஒரு இலகுவாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்கட்டும், நாங்கள் தான் பிடிச்சி வைப்போம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு இப்போ நாங்கள் இந்த மோதகத்தை வந்து இதுக்குள்ளே போட்டோம் அவியட்டும். டல் ஓகே. இதை வந்து இப்போ நாங்கள் மூடுவோம், நல்லா ஆவியட்டும். மோதம் வந்து சுடுதண்ணிக்க போட்டு கண்ணீரம் ஆச்சுது, அப்படியும் அவிஞ்சிருக்கு நினைக்கிறேன்னு பார்ப்போம். ஓஹோ, நல்ல சூடாக தான் இருக்கு. வாங்க பிள்ளைகள. இது வந்து நாங்கள் நிறைய போட்டு எடுப்போம்னா தண்ணி மாற்றி மாற்றி தான் அவிக்கணும். நான் கொஞ்சம் தானே போட்டோடைய பிரச்சனை இல்லை. விதம் விதமாக மோதகம் கொழுக்கட்டை எது வேணுமானோர் விரும்பினதை சாப்பிடலாம். குண்டில் அறிகிற இந்த போராட்டத்துக்கு அறிகிற கிளைமேட் மாதிரி குண்டு. ரைட், மோதகம் கொஞ்சம் உலரட்டும், கொஞ்சம் மாறட்டும். மாறினாப்புல நாங்கள் அதை பிரித்து வைப்போம் 2 கிண்ணிக்குள்ளே. ஓகே, மோதகம் வந்து அவிச்சிட்டோம், நல்ல வடிவாக அவிச்சு எடுத்துட்டோம். மோதகத்தை பாருங்கள், நல்ல உருண்டையாக இருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான மோதகம், நல்ல சாஃப்டாக இருக்குது. மோதகம் வந்து உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா அவிஞ்சு நல்ல ஒரு வடிவாக இருக்குது, நல்ல வாசமாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மோதகத்தை வந்து கோயிலில் அவிச்சு தருவாங்களே அந்த மோதகம் மாதிரி கிடக்கு. அந்த சேர்வியல் எல்லாம் சேர்ந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. மோதகத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு வித்தியாசமான இது இருக்குது. பல்லு கொழுக்கட்டை மாதிரி இப்படியும் அவிச்சு சாப்பிடலாம், இப்படியும் அவிச்சு சாப்பிடலாம். ஆனால் இதை விட இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி பிடிச்சி அப்புறம் ஆசையாக இருக்கும். கோயிலில் கூடுதலாக இப்படி தான் நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம். நாங்கள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகாகவும் இருக்குது. இந்த மோதகத்துக்கு வந்து நான் சொல்லி தந்த மெத்தட்டின்படி நீங்களும் செய்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.